ஹாய் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ இல்லை, சேம் ஒரே மாதிரி ஒரு ஃபுட் ரிவ்யூக்கு தான் வந்திருக்கோம். பிகாஸ் இங்கே லாக்டவுன் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கொண்டே போகிறதால எங்களால் வெளியே எந்த ஒரு இடத்துக்கும் போய் எந்த ஒரு ஃபுட்டோ இல்லாட்டி இடத்தையோ ரிவ்யூ பண்ணவே முடியுதில்லை. ஸோ இப்போ போயிட்டுருக்க ஆஃபர்ஸ் அது சம்மந்தமான ஃபுட் ரிவ்யூஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த சேனலில் நீங்கள் கூடுதலாக ஃபுட் ரிவ்யூஸ் அண்ட் எங்களோட லைஃப் ஸ்டைல் அதை பற்றி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லாக்டவுன் எல்லாம் துறந்து லிஃப்ட் பண்ண பிறகு மேபி வேறு ஏதாவது ட்ராவல் விலாக் அந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம், எந்த இடம்னு சொன்னால் சைனீஸ் ட்ராகன். ஸ்ரீலங்காவில் நான் நினைக்கிறேன் ஒரு பெஸ்ட்டான ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டாக இதுவும் அதில் உண்டு. ஸோ இதோட ப்ரைஸஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ அவங்க என்னென்னா மஞ்ச் பேக் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 3 வெரைட்டி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று வெஜ், அதுக்கு பிறகு நான்வெஜ், அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்தது சீ ஃபுட்டுண்டு. ஸோ அவங்களோட நார்மல் அதோட டார்கெட் ப்ரைஸ் 1900. ஸோ நாங்கள் வாங்கினது 1900 பேக். இல்லை நாங்கள் நாங்கினது 900 பேக். அது 2 பர்சனா 4 பர்சனா அதுபடி டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ வெஜ் பேக்கில் என்ன வருமானு எனக்கு வடிவாக தெரியல. நான்வெஜ் பேக்கில் என்ன வருதுன்னு சொன்னால், ஸோ நான்வெஜ் பேக்கில் இதெல்லாம் தான் வருது. ஒன்று கட்டில் ஃபிஷ் பவுல் வருது, இன்னொன்று ஸ்ப்ரிங் ரோல் வருது, ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ்ஷும், ஒரு 2 சிக்கன் விங்ஸும் வருது. இது 2 பேருக்குரிய குவான்டிட்டி. 4 பேருக்குன்னா இதே விஷயம் 4 வரும்னு நினைக்கிறேன். ஸோ சீ ஃபுட் உள்ளதில் ஃபிஷ் வருது, கட்டில் ஃபிஷ் வருது, 2 வகையான ப்ரோன்ஸ் வருது. ஸோ ஆனால் அது கம்பேர் டு இது அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். இப்போ 4 பேருக்குரியது 2600, இது 4 பேருக்குரியது 1900. ஸோ ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் நாங்கள் 2 பேருக்குரியது தான் எடுத்தோம், பிகாஸ் எங்களுக்கு 2 பேருக்கு தான் தேவை. ஸோ 2 பேருக்குரியது எடுத்தோம். இந்த ஃபிஷ் பவுலெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் முதலே இது சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்கும். பட் நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் டிலே ஆகிட்டு, அதனால் கொஞ்சம் எல்லாம் ஆறிட்டு. அண்ட் அதோட நாங்கள் சீ ஃபுட்டுன்னு சொன்னால் அதோட புதுசாக இது ஆட் பண்ணுறாங்க, ரைஸ் ஆட் பண்ணுறாங்க. இதுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இல்லை. ஸோ அதனால் நாங்கள் ஒரு சிக்கன் செட் மெனுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே சேர்த்து அண்ட் கட்டில் ஃபிஷ்ஷும் சேர்த்து எங்களுக்கு 2975 வந்துச்சு. ஸோ இது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு அப்படி சேர்ந்து சாப்பிட்றதுக்கு இது ஒரு நல்ல பேக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது. பிறகு இதோட நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணது ரைஸ் செட் மெனு. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணது சிக்கன். இவங்கள்ட்ட எல்லா வெரைட்டியும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் வெஜ்ஜும் சாப்பிட்ருக்கேன், சிக்கனும் சாப்பிட்ருக்கேன். ஸோ இதோட சாப்ஸி சில்லி பேஸ்ட் இது வரும். நாசி குரேன்லன்னா எக் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு நல்ல வேர்த்திட்டான ஒரு பேக். இது உண்மையாகவே நாங்கள் 2 பேர் சாப்பிட்ருவோம். பட் இது உண்மையாக 1% தான் சொல்கிறவங்க. பட் நாங்கள் 2 பேர் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அதில் கறி கொஞ்சம் குறைவு தான், பட் ரைஸ் குவான்டிட்டி சரியாக இருக்கும். அதோட நான் ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் இதுதான் எங்களோட ஃபேவரட். இது ரெகுலர் பேக் தான் எடுத்தோம், ரெகுலர் இல்லை ஸ்மால் எடுத்தோம், ரைட்? ஓகே, நாங்கள் கட்டில் ஃபிஷ்ஷில் ரெகுலர் பேக் எடுத்தோம், ஸ்மால் இல்லை ரெகுலர் தான் எடுத்தோம். ஸோ இதுதான் இன்றைக்கு எங்களோட மெனு. இன்றைக்கி உங்களோட ஃபுட் ரிவ்யூ நாங்கள் சொல்ல போகிறது. ஸோ ஓகே, எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, நான் என்னோட சைடை சாப்பிட்றேன், வேலாவோட சைடை அவர் சாப்பிட்றார். இதில் கட்டில் ஃபிஷ் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் குவான்டிட்டி குறைவு தான். பட் சரியான ப்ரைஸுக்கு சரியான வேர்த்து. இது 990 நினைக்கிறேன். 900 தான் நாங்கள் இதை எடுத்தோம். ஸோ 2 பேர் சாப்பிட்றதுக்கு ப்ரைஸுக்கு சரியான வேர்த் இட். இப்போ இதுதான் அவங்களோட கட்டில் ஃபிஷ் போல். இதுதான் அவங்களோட இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. கட்டில் ஃபிஷ்ஷை பொரிச்சிருக்காங்க. கட்டில் ஃபிஷ்ஷோட
மிக்ஸ் பண்ணி பொரிச்சிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல்லாகவே கட்டில் ஃபிஷ் மாதிரி தான் இருக்குது. ஸோ உள்ளுக்கு இப்படி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் அதோட ரெண்டு பேருக்குரிய போர்ஷனில் வந்து 2 ஸ்ப்ரிங் ரோல் வருது. இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து வெஜ், ஸோ வெஜிடேரியனுக்குரியது. அண்ட் எனக்கு தெரிஞ்சது பார்பிக்யூ சம்மந்தமான ஒரு விங்ஸ் நினைக்கிறேன், அதுவும் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வேறு லெவல். அந்த சைனீஸ் டச்சோடு தான் இருக்காது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் இவங்களோட சிக்கன் அண்ட் ரைஸ் ஆப்வியஸாக எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இவங்களோட ப்ரைஸுக்கு வந்து ரொம்ப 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 வேல்யூவான பேக் இது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போய் சாப்பிட்றீங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வீட்டை போகிறீங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஷூராக இது வந்து நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம். கண்டிப்பாக சைனீஸ் ஃபுட் விரும்பினாக்களுக்கு வந்து இது சூப்பர் ஆசம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் இந்த மஞ்ச் பேக் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு இப்போ கொஞ்ச நாளாகவே. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மஞ்ச் பேக் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது ஆல்மோஸ்ட் எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ மஞ்ச் பேக் வந்து ஓரளவு நான் சாப்பிட்டுட்டேன். நான் ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டேன். ஸோ வீடியோ முடிஞ்சோன்னே ரிலாக்ஸாக சாப்பிட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரைஸில் வந்து ரைஸ் பேக்கில் என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ எக் போட்ட ஃப்ரைட் ரைஸ், அதோட வந்து இவங்களோட சைனீஸ் ஸ்டைல் சிக்கன் டெவல் அண்ட் வந்து கொஞ்சம் சாப்ஸியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது கிட்டத்தட்ட வந்து 400 அந்த மாதிரி ப்ரைஸுக்கு வருது, கொஞ்சம் 500 கிட்ட வருது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒர்க் பிளேஸ் போகிற ஆட்களுக்கு இல்லாட்டி வீட்டில் எடுத்து சாப்பிட்றதுக்கு கூட இது வந்து நல்ல வேல்யூ பேக். பிகாஸ் நீங்கள் வந்து தனித்தனியாக கறி, தனித்தனியாக ரைஸ் அந்த மாதிரி எடுக்க தேவையில்லை, எல்லாமே ஒன்றாவே வந்துடுது. ஸோ அப்போ இதே உங்களுக்கு காணும். அண்ட் வந்து இது வந்து உண்மையாகவே அவங்க சொல்கிறது வந்து ஒரு பர்சனுக்கு தான், பட் எனக்கு வந்து உண்மையாக இது கூட. ஸோ நாங்கள் வந்து 2 பேர் வந்து இதை ஷேர் பண்ணுறோம் நாங்கள். ஸோ அது உங்களோட சாப்பிட்ற குவான்டிட்டியை பொறுத்தது. அண்ட் வந்து இதே மாதிரி வந்து வெஜ்ஜுக்கும் இருக்குது. வெஜ்ஜிடையும் வந்து சூப்பராக இருக்கும். ஹாட் பட்டர் மஷ்ரூம் அதெல்லாம் கூட ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஏதோ கேர்ட் வச்சு ஒரு கறி ஒன்று இருக்கும், ப்ளஸ் ஹாட் பட்டர் மஷ்ரூம் ஆட் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அது மாதிரி இவங்கள்ட்ட இந்த செட் மெனியூ பேக்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சிக்கன் இருக்குது, வேறையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, ட்ரை பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபேவரேட் வந்து நாசி குரேன். நாசி குரேங்கில் வந்து சிக்கன் செட் மெனியூ அது கூட இருக்குது. அதுவும் வந்து வேறு லெவல். நாசி குரேங் ரைஸ் ப்ளஸ் எக் வரும், சிக்கன் வரும், எல்லாமே வரும். ஸோ அதுவும் வேறு லெவல். ஸோ கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணாதாக்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ நான் வந்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன், எனக்கு தெரியும் இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ஸோ ரைஸும் சில்லி பேஸ்ட்டும் மட்டுமே சூப்பராக இருக்கும். அண்ட் இவங்க எக்ஸ்ட்ராவாக சாப்ஸி எல்லாமே கொடுத்துருக்காங்க, வேறு லெவல். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சைனீஸ் ஃபுட் விருப்பமான ஆக்கள் கண்டிப்பாக சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணுங்கள். ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் அண்ட் ஹாட் பட்டர் ப்ரோன் ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு ஃபுட் ரிவ்யூவில் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் பாய்.